தம் அடிப்பதற்கு நிறைய வாய்ப்பு. ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் டு நேச்சர் லவர் விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏற்காடுடைய 2ஆம் பகுதி. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பயங்கரமான மிஸ்ட்டு. நைட் நாங்கள் ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் அந்த ரூமுக்கு மேலே இருக்க ரூஃபில் வந்தோம். பார்த்தா சமத்தியான மிஸ்ட்டு, ஒன்றுமே தெரில வியூஸே. எங்கப்பா ஊது வாயிலிருந்து எப்படி வருது? மூச்சு விட்டாலே வருது. ஒரு தம் அடிப்பதற்கு நிறைய வாய்ப்பு. சூப்பர் மிஸ்ட். மார்னிங் இப்போது சரியாக ஒரு 7 o'clock இருக்கும். டீ ஆர்டர் பண்ணிவிட்டு மேலே வந்தோம். நாங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றுமே தெரில, பக்கத்து பில்டிங்கில் யார் இருக்காங்க என்னன்றதே தெரியல. அவ்வளோ மிஸ்டாக இருந்தது, பயங்கர குளிர், மேலே கேப் இல்லாமல் இருக்க முடியல. டீ ஆர்டர் பண்ண உடனே அங்கேயே நாங்கள் தங்கின அந்த ரூம்லேயே வந்து டீ ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டாரு. டீ சாப்பிட்டு எல்லாமே கொஞ்சம் நேரம் வந்து மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சரி அங்கேருந்து வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்பாட்டு பார்க்குறதுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் அடுத்த நாள் பார்த்த ஃபஸ்ட்டு ஸ்பாட் வந்து அண்ணாமலையார் டெம்பிள் தான். ரொம்ப சூப்பரான இடம். இங்கே இருந்த மிஸ்டால் வந்து குழந்தைங்க வாயில் கூட அந்த புகையை வந்துகிட்டே இருந்தது. பக்கத்தில் அழகான செடிங்கள்லாம் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் அண்ணாமலையார் டெம்பிளுடைய அந்த ஸ்பாட்டு. இங்கே வந்து வேறு லெவல் வியூ, சூப்பராக இருக்குது, சொல்லவே முடியாது எப்படி இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். நல்ல பள்ளத்தாக்கு நிறைஞ்ச இடம், ரொம்ப மலைங்களும் அந்த மேகங்களும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றுற கோபுரம் கூட ஒன்று இருக்கும் கோயிலுக்கு பக்கத்தில். அங்கேருந்து மேலே ஏறி பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்கும். பட் அது வந்து அங்கே க்ளோஸாக இருந்தது, மேலே போக முடியல. ஸோ நாங்கள் வெளியே மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 hour இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பினோம். இங்கே வந்து கார்த்திகை தீப திருவிழா திருவண்ணாமலையில் நடக்கும்போது இங்கேயும் வந்து அந்த டைமில் வந்து அந்த தீபம் ஏற்றுவாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இடம். என்ன அந்த மேலே போய் ஏறிந்தால் இன்னும் நல்லா வியூ கிடச்சிருக்கும். பட் எல்லாமே லாக்கில் இருந்ததுனால நாங்கள் மேலே போகல. சுற்றி காமிக்கிறோம் பாருங்கள் இந்த வியூ. மனசுக்கு ரொம்ப அமைதி கொடுக்குற இடம் இது. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடம். இந்த இடமே அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் யாருமே இல்லை. நாங்கள் போன அந்த ஒரு 15 பேர் தான் நாங்கள். ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏற்காடுலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தான் இந்த இடம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. அண்ணாமலையார் டெம்பிள் அப்படின்னு நம்ம ஏற்காடுலேயே போட்டிருக்கோம். யாருன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கூட வழி சொல்லிடுவாங்க. ரொம்ப சூப்பரான இடம் இது. இப்போ நீங்கள் பார்க்குற வியூ வந்து பொக்கடா பாயிண்ட். இங்கே பொக்கடாலாம் கிடைக்காது, பட் அந்த பாயிண்ட்டுக்கு பேர் வந்து பொக்கடான்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே இருந்தும் இந்த சைடு நமக்கு சேலம் சிட்டி வியூலாம் நல்லா தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பொட்டானிக்கல் கார்டனு. இதுதான் நீங்கள் பார்க்குறது. ரொம்ப பெரிய இடம் இது. நல்லா நம்ம ரொம்ப ஜாலியாக இருக்கும். பெரிய இடம்ன்றதுனால சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய டைம் வேணும். நிறைய மரங்க, ரொம்ப இயற்கையாக இருக்குது. இந்த இடத்துல போனீங்கன்னா ரொம்ப அமேசிங்கான இடம். ஸோ இந்த பொட்டானிக்கல் கார்டன் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஏரியா. அது நிறைய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. நிறைய குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய இடம் இருக்குது இந்த இடத்துல.
இந்த ஊஞ்சல் இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாச்சு, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே உட்காந்து நம்ம மதியம் மீல்ஸ்லாம் எடுத்துன்னு போயிட்டோம்னா இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அடுத்து இப்போ வர இடம் வந்து நம்ம குட்டீஸ்க்கான இடம். நிறைய குழந்தைங்க கூட இருந்ததுனால ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு விளையாடுறதுக்கு. ஊஞ்சல், இந்த சரக்கரை மாதிரி இருக்கிற அந்த சரக்கா மரம்னு சொல்லுவாங்களே, அது நிறைய இருந்தது விளையாடுறதுக்கு. மீல்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி நம்ம எடுத்துன்னு போயிட்டோம்னா இந்த இடத்துக்கு வந்து நல்ல இடம் இது. நான் முதல்ல இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி 2 நாள் போதுமானது நமக்கு ஏற்காடை சுற்றி பார்க்குறதுக்கு. அதாவது ஒரு நைட் அங்கே ஸ்டே பண்ணால் போதும். பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்திங்கன்னா கரடியூர் வியூ பாயிண்ட்டு, லேடிஸ் சீட்டு, ஜென்ஸ் சீட்டு, பக்கோடா பாயிண்ட்டு, இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. அண்ணா பார்க்கு, அப்புறம் வந்து போட் ஹவுஸு, கிள்ளியூர் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே வந்து நீங்கள் மழை நேரத்தில் போனால் மட்டும்தான் அந்த வாட்டர் ஃபால்ஸ் நிறைய தண்ணி இருக்கும். மற்ற நேரத்தில் போனீங்கன்னா தண்ணி அவ்வளோவா இருக்காது. இந்த லேடிஸ் சீட்டு, இந்த ஜென்ஸ் சீட்டு, இந்த டிக்கெட் நம்ம வாங்கும்போது அந்த ரோஸ் கார்டனுக்கும் சேர்த்து தான் அந்த டிக்கெட் வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஸோ நம்ம அதுக்கு ரோஸ் கார்டனுக்குன்னு தனியாக டிக்கெட் வாங்க தேவையில்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சிலை இருக்குது. இந்த சிலையில் நிறைய பேர் அந்த சிலை மாதிரியே நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இங்கேருந்து இந்த வியூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இந்த நம்ம சேலத்துலேருந்து ஏறி வர ரூட்லாம் இந்த பக்கம் வந்து தெரியும் நமக்கு. ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு இருந்துச்சுன்னா தெரியாது. இப்போ கொஞ்சம் மிஸ்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால நிறைய நீங்கள் பார்க்கலாம் அந்த க்ளவுட்ஸ் எல்லாம். ஸோ லாங் வியூலேருந்து பாருங்கள், அந்த லேடிஸ் சீட்டு, ஜென்ஸ் சீட்டு, இந்த எல்லாமே நமக்கு தெரியும் இந்த இடத்துல இருந்து. இங்கே பக்கத்தில் தான் வந்து ஒரு 300 மீட்டர்ஸில் வந்து ரோஸ் கார்டனும் இருக்குது. ஸோ நம்ம இங்கே இந்த இடத்துலலாம் பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ரோஸ் கார்டன் தான் போக போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து இங்கே ரோஸ் கார்டன் என்டர் ஆகிட்டோம். ஸோ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இந்த ரோஸ் கார்டனில் பல வெரைட்டியான செடிங்க தொட்டியில் நிறைய வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வியூ செம லொக்கேஷன் இது. நல்லா பசங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சுற்றி அந்த புல்வெளி நிறைய இருக்கும், கிராஸ் லேண்ட் மாதிரி நிறைய இருக்கும், ஃப்ளவர்ஸு. முக்கியமாக போயிட்டு நம்ம கேமரா எடுத்துகிட்டு போயிட்டோம்னா கேமராவுக்கு நல்ல விருந்து இந்த இடத்துல. ரோஸ் கார்டனில் வந்து நீங்கள் ஈவினிங் டைம் போயிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த டைம் செட் ஆகலை. ஸோ நாங்கள் போகும்போது வந்து நல்ல உச்சி வெயில். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி 1:30 மணி போல் இருக்கும். பட் நீங்கள் ஒரு ஈவினிங் 4 o'clock மேலே போனீங்கன்னா செம்ம அமேசிங்கான இடம் இது. நல்ல கிளைமேட் இருக்கும் அந்த இடத்துல. ஏற்காடை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, நீங்கள் வந்து வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டே போயிட்டீங்கன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் மிஸ் பண்ணுவீங்க நிறைய இடத்த. ஏன்னா ஃபுல்லாகவே சேலம் பக்கத்தில் இருக்கிற கிராமம் அந்த சைட்லேருந்து நிறைய லோக்கல் பீப்புள்ஸ் வந்து நமக்கு அவங்க வந்து சாட்டர்டே சண்டேஸில் வந்து வந்துடுவாங்க மேலே. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸ்லேருந்து எல்லா இடத்துலையுமே பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நம்ம வந்து சாட்டர்டே சண்டேயை தவிர்த்துட்டு வீக் டேஸில் போகிறது நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே ரஷ் இல்லாமல் இருக்கும், நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும், ப்ரைவசியாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து போட்டிங் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இடத்துல வந்து நமக்கு போட்டிங் வந்து பெடல் போட்டும் இருக்குது, துடுப்பு படகும் இருக்குது, ப்ளஸ் மோட்டார் போட்டும் இருக்குது. நமக்கு எது விருப்பமோ அதை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம போய்க்கலாம். ஐ திங்க் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, 350 சம்திங் சார்ஜ் பண்ணுறாங்க 5 மெம்பர்ஸ்க்கு நினைக்கிறேன் அந்த ரோ போட்டுக்கு. ஸோ நமக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக லைஃப் ஜாக்கெட்டை வந்து போடுறதுக்கு மறந்துடாதீங்க போட்டிங் போகும்போது. போட்டிங் வந்து நமக்கு ஒரு 20 மினிட்ஸ் எடுத்துக்குது. கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம அவங்க மறுபடியும் அதே இடத்துல நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. ஸோ நியர்லி ஒரு 20 மினிட்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் ஸோ ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். பெடல் போட் வந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னா மேபி லாஸ்ட்டில் எடுங்க. நீங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு எல்லாம் ஈவினிங்கில் பெடலிங் போட் முடிச்சுட்டு போய் ரூமில் தூங்குற மாதிரி இருக்கணும். ஏன்னா கால்லாம் வலி எடுத்துக்கும் உங்களுக்கு. ஸோ நாங்கள் வந்து அதனால் பெடலிங் போட்டில் போகல. மோட்டார் போட்டில் வந்து அது கொஞ்சம் ஸ்பீடாக போகிறதுனால தெரியாது. அந்த துடுப்பு போட்டில் வந்து நல்லாயிருக்கும். அது ஸ்லோவாக போகும்போது அவங்க கூட பேசிக்கிட்டே நல்லாயிருக்கும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இப்போது போட்டிங் முடிக்க போகிறோம். ஈவினிங் வந்து ஒரு 4:30 போல் நாங்கள் போட்டிங்கை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ எங்களுடைய ஏற்காடு பயணம் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஒரு 5 o'clock போல் நாங்கள் ஏற்காடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நைட் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். நேச்சர் லவர் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ன்றதையும் அழுத்தி விட்டுடுங்க. ஸோ நாங்கள் போடுற ஃப்யூச்சர் அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ.